guys, நான் உங்கள் பூஜா, நான் உங்கள் அஷா, நான் உங்கள் ஜெய். இன்னைக்கு நம்ம என்ன ஒரு vlog பார்க்க போறோம்னா, காலைல மார்னிங் பிளான் பண்ணாங்க குலதெய்வ கோயிலுக்கு போலான்ட்டு. சடன் பிளான். டைம் வந்து 7:30 ஆகுதுக்கு நியர் பை கரெக்டா. நாங்கள் இப்போ எல்லாம் கிளம்பி அம்மா அப்பாலாம் கீழே இருக்காங்க. சரி இன்ட்ரோ பேசலாம் தான் இந்த vlog. இந்த vlog நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு போகிறோம் குலதெய்வ கோயிலுக்கு. இப்போ சாட்டர்டே நைட்டு 7:30க்கு நம்ம கிளம்புறோம். ஸோ இந்த vlogல என்ன ஃபன் இருக்கு அப்படின்னு போக போக வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து 90% வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் 150K இருக்குது, 200K சீக்கிரம் நம்ம கொண்டு போயிடலாம். ஸோ vlog ஃபுல்லாக பாருங்கள், நிறைய ஃபன் நடக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நாளைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அது வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம டிராவல் தான் பண்ண போறோம். ஓகே பாய். பார்த்தீங்கன்னா பலன்னு குளிச்சிட்டு இருக்கான். ஹிட்லரோட vlog வேணும்னா, கார் வீடியோ வேணும்னா தனியாக கேளுங்க. நம்ம கார் டூர் போடலாம். ஸோ ரெடி ஆகிட்டா, கற்பூரெலாம் ஏற்றியாச்சு. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. அப்பா எடுங்க பாப்பா. ரெடியா மம்மி உட்காருங்க. பூஜா ஹாய் சொல்லிட்டு போருங்க. ஹாய், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க போலாம். வீடியோக்குள்ள போலாம். என்ன இது இப்படி எதுக்குமா வாங்கி தரணும்ல, அந்த துட்டு மம்மி வெளிச்சமாவே இல்லை மம்மி. இவளுங்க இங்கேயே ஆரம்பிச்சாலுங்க. நான் தான் அம்மா பக்கத்துல அம்மா கூட உட்காருன்னு சொன்னாங்க. இப்போ சொல்லுங்க, இப்போ வெளிச்சமா இருக்கும். நாங்க தான் அம்மா எதாவது வாங்கி தரணும்ல. ஓகே ஓகே எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டும். ஆரம்பிச்சுட்டா இங்கேயே ஒருத்தி. ஓகே ஐஸ்கிரீம் வண்டியில இப்பதான் ஏறணும். மக்களே, நாங்கள் எந்த ஒரு லாங் ட்ரிப் போனாலும் இது நம்ம ஊர் குன்றத்தூர் முருகன் கோவில். இங்கே நின்று ஒரு 2 மினிட்ஸ் சாமி கும்பிட்டு தான் போவோம். ஸோ அதுக்காக தான் நின்றுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட்டு சாமி கும்பிட்டு கிளம்பலாம். ஏறி வந்து ஒரு 10 நிமிஷம் கூட கூடுவாஞ்சேரி கூட தாண்டல, அதுக்குள்ள வாழைப்பழத்தை தூக்கி திரிங்க சாப்பிடலான்ட்டு. கார்ல ஏறும்போதே எங்க அம்மாவுக்கு பசிக்குதான். சரி, வீட்டுல வாழைப்பழம் வந்துச்சு, வேஸ்டா போயிடும்ல, என் வயிற்றுக்குள்ள போட்ட வச்சு அது. இந்தாங்கப்பா. நைட் எப்படிப்பா, நான்வெஜ்ஜா வெஜ்ஜா எப்படி? நீ இப்படியே தான் சிக்கன் ரைஸ் கிடைக்குமா? கிடைக்குமா? நன்றிகள் பல. இந்த 3 இருக்கு. வருஷோட பங்குதாது. இன்னைக்கு ஸ்கூல்லயே போங்க. வருஷம் எங்க வீட்டுல அப்படியே நல்ல பொருட்கள்லாம் கணக்கு பார்த்துட்டு இருக்கோம். டேய் அம்மா எனக்கு காலேஜ் போட்டு கொடுத்தாங்கடா இன்னைக்கு. கட் பண்ணி போடா. சரி சாப்பிட்டு கிளம்புவோமா? ஓகே, வாழைப்பழத்தோட பாய். சாப்பிட்டு வச்சிருந்தானே அது வேணாம்னு வருஷா. நம்ம தான் என்ன நாங்க மட்டும் சிக்கன் ரைஸ் சாப்பிடுவோம். வருஷம் உனக்கு கிடையாது. வந்து மொஜிட்டோ குடிப்போம் போங்க. சரி பாய். அது ஒரு தற்கூரி வித்தியாசம். கேட்டுன்னு தான் இருக்கிற. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்லருக்கு வந்து டீசல் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம், டேங்க் ஃபில் பண்ணுறோம். பூஜா எப்படி போகுது ட்ரிப்பு? சாப்பாடு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். பசிக்குதா? இவன் அதுக்குள்ள தூங்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் கூட போகல. பெட்ரோல் வாசனை செமையா இருக்கியா? டீசல் பெட்ரோல் இல்லை. மக்களே, ஹிட்லருக்கு வந்து பெட்ரோல் போட்டாச்சு, அவனுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம சாப்பிடணும் இல்லையா? ரொம்ப பசிச்சுது. இந்த பொம்மை வச்சே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நம்ம இப்போ மெக்டொனால்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். வயிறு ஃபுல்லா இருக்கு. சாயங்காலம் சாப்பிட்டது. உன் பங்கையும் சேர்த்து நாங்க மேனேஜ் பண்ணிக்கிறோம். நீ கவலைப்படாத. இன்னைக்கு பார்த்து மெக்டொனால்ட்ஸ் கவலைப்படாத வருஷாச்செல்லாம். நம்ம மெக்டொனால்ட்ஸ் தான் சாப்பிட போறோம். உள்ள போய் பார்க்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தான்? உங்களுக்கு வயிறு ஃபுல்லா இருக்கும்போது உங்களை யாராவது ஹோட்டல் கூட்டு போயிருக்காங்களா? கமெண்ட் பண்ணாதீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மெக்டொனால்ட்ஸ் போனோம். ஸோ அங்கே வந்து ஃப்ரைட் சிக்கன் இல்லை சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் மியூசியம் வந்துருக்கோம். இதுவும் அந்த வேலை தான் இருக்குது. வாங்க உள்ள போய் சாப்பிடலாம். மக்களே, நாங்கள் வந்து இப்போ ஸ்டார் பிரியாணி வந்திருக்கோம்னு உங்களுக்கு முன்னாடி கிளிப்லேயே சொல்லியிருக்கேன். மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தந்தூரி இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல் கொத்து பரோட்டா. அப்புறம் ஃபிஷ் ஃபிங்கர் எல்லாரும் எடுத்து சாப்பிட்டாங்க. ஓகே மக்களே, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசுகிறோம். பாய். சாப்பிட்டாங்க தேடுவோம்.
guys, நான் உங்கள் பூஜா. நம்ம வந்து குலதெய்வ கோவிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். என்ன டெஸ்டினேஷன் உங்ககிட்ட சொன்னோமான்னு தெரியல. நம்ம திருவாரூர் தான் வந்திருக்கோம். ஸோ மார்னிங் ஒரு 4:45க்குலாம் கரெக்டாக இங்கே ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே மண்டபம் இருக்குது, அங்கேயே தூங்கிட்டோம். இப்போ தான் எந்திரிச்சோம், ஒரு 7 மணிக்கு போல் எந்திரிச்சிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ப்ரஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ ரெடியாக இருக்கோம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு போகலாம். அயன் பாக்ஸ் எல்லாம் ஒரு ஃபுல் செட்டப்போடு தான் வந்திருக்கோம். நம்ம ஹிட்லர் அங்கே நிற்கிறான், எல்லாரும் கிளம்ப போயிருக்காங்க. ஸோ இங்கே மண்டபம், ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே இருக்கு. 4:45க்கு தான் வந்துட்டு இவ்வளோ நேரம் தூங்கிட்டோம். மொத்தம் நம்ம 4 hours டிராவல் பண்ணோம். 4 hours 10:30க்கு ஏறிட்ட பிறகு 11:30, 12:30, 1:30, 2:30, 4:30. அது வந்து ஒரு 8:30 கிளம்பிருப்போமா? 7:30க்கு கிளம்பணும். அப்புறம் நாங்கள் 10:30க்கு வண்டியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கேயுமே நிறுத்தல. 2 வாட்டி ஜெய் மட்டும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு டீ குடிச்சா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு வாட்டி நாங்களும் டீ குடிச்சோம் 4 o'clock. அப்போல்லாம் செம்ம தூக்கத்தில் இருந்தோம், அதனால vlog எடுக்க முடியல. இப்போ தான் நாங்கள் முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். டாகு கீழே. சரி, ஓகே, நாங்கள் உள்ளே போய் பார்க்குறோம். ஸோ இதுதான் நாங்கள் தங்கியிருக்க மண்டபம். இங்கே தான், அங்கே ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ மை பாய் என்ன பண்ணுறான்னு பாருங்களேன். என்னோடய ட்ரெஸ்ஸு அயன் பண்ணிட்டு இருந்தான். இவ்வளோ தங்கச்சி ட்ரெஸ் அயன் பண்ணான், எல்லாரோட ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுத்துட்ருக்கான். பரவாயில்ல, செல்லப்பிள்ளை இதெல்லாம் செய்கிறான். அயன்மேன் இன்னைக்கு இப்போதைக்கு இவன் தான் அயன்மேன். ஆனால் நேற்று நான் உனக்கு அயன் பண்ணி கொடுத்தேன்ல, முந்தா நேற்று. சரி, ஓகே, அயன் பண்ணு, அப்புறம் அது தப்பு கிடையாது. ஓகே, நாங்கள் கிளம்பிட்டு வந்துடும். பாய். இப்போ அம்மாவும் அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். எப்பயுமே 5 பேருக்கு 5 அர்ச்சனை பண்ணுவோம். அதுக்காக அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு இருக்காங்க. எல்லா சாமிக்கும் பூஜை போல. ஓகே காய்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, ஒரு சர்ப்ரைஸ். ஆமாம், இப்போ தான் குளிச்சு முடிச்சு கிளம்பிட்டோம். எல்லார் கையிலும் இது அர்ச்சனை தட்டு பாருங்க. என்கிட்ட இருக்கு சர்ப்ரைஸ். என் கையில பின்னாடி நான் ஒன்று ஒழிச்சு வச்சிருக்கோம். நீங்க கண்டுபிடிக்க மாட்டீங்களா? சீக்கிரமா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் என்ன சர்ப்ரைஸ் உங்களுக்கு தெரியும். ஓகே, பை. வணக்கம் மக்களே, நாம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, சாமிக்கு அர்ச்சனை பண்ண போயிட்டுருக்கோம். அம்மா அப்பாலாம் பின்னாடி வராங்க. நானும் பூஜாவும் அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஐயனார் சாமியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம். அது ஒரு கிளிப்ஸாக உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ நம்ம ஐயனார் சாமி நோக்கி தான் இப்போ போயிட்டுருக்கோம். போயிட்டு உங்களுக்கு கம்மியாக பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஊரை சுற்றி காட்டுறோம், அதை பாருங்கள். முதல்ல இந்த கோயில், ஆமாம் உங்களுக்கு காட்டவே இல்லை, இந்த கோயில் காட்டுறேன் மக்களே. இதுதான் நம்ம கோயில், பெரியாச்சி கோயில் சொல்லுவாங்க. திருவாரூரில் தியானபுரத்தில் இருக்குது குலதெய்வ கோயில், நம்மளோட குலதெய்வ கோயில். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாடெலாம் போடுவாங்களே, ஆடு வெட்டி சமைக்கிற இடம், சமைக்கிற கூடம். இங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. இந்த இடமே ஒரே பச்சை பசேல்னு செம்மையாக இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து பெரியாச்சி அம்மன் இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து முனீஸ்வரர் சாமி இருக்காங்க. இங்கே படையல் போட்டு அப்புறம் அப்படியே போவாங்க. இந்த இடமே நல்லா பச்சை பசேல்னு செம்மையாக இருக்கும். குளிக்கிற இடம், பம்பு செட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பம்பு செட்டு, அதெல்லாம் செம்மையாக இருக்கும். நாங்கள் மார்னிங் அங்கே தான் குளித்தேன் நான். ஸோ இந்த இடமே ஒரு க்ரீனிஷாக நேச்சுரலாக செம்மையாக இருக்கும். இந்த இடம் வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் சாமின்னு சொல்லலாம். நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு ஃபேமிலியில். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் இங்கே வந்து வேண்டியதுக்கப்புறம் கொஞ்சம் நிறையவே சரியாச்சு. ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் சாமி எங்களுக்கு. ஸோ இதான் மக்களே இந்த கோயிலோட தோற்றம். இந்த பக்கம் ஒரு கடை இருக்குது. ஆமாம், சும்மா வாங்கிக்கலாம். ஷாம்பு நீங்கள் வீட்டில் எடுக்காம பண்ணிட்டீங்கன்னா வாங்கிக்கலாம், அதுக்கான கடைலாம் இருக்குது. ஆக்சுவலி இந்த கோவில் வந்து ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும். ஆமாம், கோபுரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த நார்மல் இந்த ஓட்டு வீடு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த 1000 ஜன்னல் வீடு, இது அன்பு அன்புக்கூடு, அது மாதிரி இருக்கும் இந்த கோயில். கோயிலுக்குள்ளே போகும்போது நாங்கள் காட்டுறோம், சரிங்களா? யூனிக்காக இருக்கும். நாங்கள் பார்த்த கோவில் இந்த கோவில் வீடு மாதிரி இருக்கும். உள்ளே போய் காட்டுறோம் நாங்கள் கண்டிப்பாக. அது தெரியுது பாருங்க. சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து ஒரு வீடு மாதிரியே இருக்கும் இந்த கோயில் பாருங்கள். இதுதான் கோயிலோட உள் தோற்றம். இங்கே வந்து அங்கே ஒரு சாமி இருக்காங்க, பெரியாச்சி அம்மன் வந்து அதுக்குள்ளே இருக்காங்க அங்கே அந்த இடத்துல. மற்றபடி இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும். நான் சொன்னல, அதுதான் வந்து உள்ளே வரதுக்கான வழி இல்லை, அதுதான் உள்ளே வரதுக்கான வழி. இங்கே ஒரு சாமி இருப்பாங்க, அங்கே ஒரு சாமி. இதுக்கு நேர் எதிரில் வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரர் சாமி இருப்பாங்க. கோயிலோட உள்தோற்றம் இதுதான் மக்களே. இப்போ நாங்கள் 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். காத்திருந்து ஆமாம், ரொம்ப பிஸியாக இருக்கார், அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அர்ச்சனை தட்டில் வச்சுட்டு அம்மா அப்பா வந்து வெளில உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்கள் கோயிலில் ஒரு நேரில் ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்கோம். இன்னும் காற்று அடிக்கணும், கொஞ்சம் காற்றடிச்சா நல்லாயிருக்கும். நம்ம வெயில் அடிக்கிறது.
கோயிலுக்கு வந்தாச்சு, நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு, அப்பாவுக்கு மொட்டை அடிச்சாச்சு. இங்கே வந்து 5 சாமிங்க இருக்கும். என்னன்னா முதல்ல வந்து பெருமாள், சரிங்களா? அதுக்கப்புறம் வழிகுடியான்னு சொல்லுவோம், முனீஸ்வரன் சாமி. அதுக்கப்புறம் வந்து பெத்தரண்ணா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்தண்டராயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியாச்சி. இந்த 5 சாமிகளில் பெரியாச்சி தான் நம்ம குலதெய்வம். இந்த சாமி கும்பிட்டாச்சு. நேற்றிலேருந்து பசங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சர்ப்ரைஸுக்கு காரணம் மக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா அந்த சர்ப்ரைஸே கிடையாது. எடுக்குப்பா அந்த சர்ப்ரைஸை மக்கள்கிட்ட காமிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100K வந்து ஒரு 2-3 நாள், அதாவது செப்டம்பர் 5 கரெக்டாக கிடச்சிச்சு. செப்டம்பர் 6 என்னுடைய பிறந்த நாள், அதுக்கு வரணும்னு சொல்லிட்டு பூஜா நினச்சிருந்தா அந்த மாதிரி செப்டம்பர் 5 கிடச்சிச்சு. இது எல்லாமே உங்களால். அதாவது நம்ம என்னதான் ஒரு வருஷமாக சேனல், என்னதான் நம்ம வந்து ஒரு வருஷமாக நம்ம யூடியூப் சேனல் ரன் பண்ணாலும் உங்களால், நீங்கள் நினச்சதால தான் எங்களால் இது வந்து ரீச் பண்ண முடிஞ்சுது. இது வந்து 100K கொடுக்குற சில்வர் ப்ளே பட்டன். இதுதான் நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம். இதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எங்களை வளர்த்து விடவும் தான் நாங்கள் வந்து இப்போ இது எங்கள் கையில் கிடச்சிருக்கு. இது மக்களாகிய உங்களுக்கு மிக்கவே இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கிறோம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணலாமாம்மா? அன்பாக்ஸ் பண்ணலாமா? பண்ணலாமே. எப்போ வந்துச்சு, எப்போ ஓப்பன் பண்ணுறீங்கல்ல? கோயிலில் குலதெய்வம் ஓப்பன் பண்ணிச்சு. ஓப்பன் பண்ணு பட்டு பண்ணுறேன் பண்ணுறேன். பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல. அதே எடுக்க வேண்டியது. புது கண்ணில் அப்படியே எக்ஸைட்மெண்ட் தெரியுதே. என் செல்லம் உழைச்ச உழைக்கும் இதுக்கு ஒரு காரணம். நாங்கள் கேட்டுட்ருப்போம், செல்லை வச்சு என்னம்மா பண்ணுற அப்படின்லாம் கேட்டுட்ருப்போம். நான் வெயிட் பண்ணுமா, கண்டிப்பாக ஒரு நாள் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே, திறக்கலாமா? பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெகக்னைஸ் யுவர் டீம். பூஜாஸ் கிச்சன் பாசிங் 1 lakh சப்ஸ்கிரைபர். கங்க்ராச்சுலேஷன் பூஜா. அப்பா வாங்க. வாழ்த்துக்கள் செல்லம். தேங்க்யூ ஆல். உன்னோட உழைப்பும் காரணம், மக்களாகிய உங்களோட சப்போர்ட்டும் காரணம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, இதுதான் உண்மை. இது இன்னும் வந்து நிறைய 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 நிறைய, அதாவது எம்லாம் எனக்கு பசங்க சொல்கிறாங்க, எனக்கு தெரியல, அந்த மாதிரி நிறைய எம் வரணும். நாங்கள் சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. சில்வர் ப்ளே பட்டன் ஓப்பன் பண்ணோம், அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நாங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்தாலே வந்து கலர் குடிப்போம், செம்மையாக இருக்கும். கிராமத்துலேருந்து குடிப்போம், அதே டேஸ்ட்டில் இருக்கும். சியர்ஸ். ஆரஞ்சு, நோ ஃபேண்டா. ஆரஞ்சு, அவங்க வந்து கிரேப்பு. இந்த ஃப்ளேவர் செம்மையா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. 10 ரூபா தான் இங்க. நம்ம ஊர்லலாம் இதே கலரே கிடைக்காது. கோல்டு சோடா தான் 20 rupees 25 rupees. எங்க கேண்டீன்லேயே 20-30 கூட வித்துருக்காங்க. ஆனா இங்க 10 rupees தான். ஜாலியாக குடிக்கிறோம். இப்போ வந்து ஹிட்லருக்கு வந்து மாலை போடுறாங்க. காலைல தான் அவங்கள குளிப்பாட்டி முடித்தோம். பெரியாச்சி அம்மன் கிட்டேருந்து மாலை வாங்கிட்டு வந்து இப்போ அப்பா வந்து மாலை கட்டிட்டு இருக்காங்க. காய்ஸ், நாங்கள் இப்போ வந்து டோட்டலி வந்து குழந்தைங்களா மாறிட்டோம். சரி பண்ணிக்கோ. இதுங்க என்ன ஒரு விஷயம்னா, எல்லாம் ரயில்வே ட்ராக் வந்து கிராஸ் பண்ணி நான் வந்து ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி போயின்னு தான் நினைப்பாங்க. எங்க வீட்டு ஆளுங்க எப்படின்னா நாங்க கிராஸ் பண்ணி ஆக்சுவலி போயிட்டோம். ட்ரெயின் வர போகுது. எல்லா ட்ரெயினும் சொல்லுவாங்க இது வந்து சிங்கிள் ட்ரெயின் தான் போகும். அதுல பாய்ஸ் எல்லாம் செம்ம ஜாலியா தானே இருக்கும். இப்ப வெயிட் பண்ணி இந்த பைத்தியங்க ராமேஸ்வரம் ட்ரெயின்லயே பாய் சொல்லிச்சிங்க, பாலத்து மேல நிக்கிறோம், அங்க ட்ரெயின் போகுது சொல்லிட்டு அவங்களும் திருப்பி சொன்னாங்க. அவங்களும் திருப்பி சொன்னாங்க. அந்த வீடியோ இருக்குது, நான் போட்டு விடு பூஜா. அதை இப்போ நாங்க டாடா சொல்ல போறோம் எல்லாருக்கும். அவங்களோட ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கலாம். ஓபன் பண்ணுவாங்க, பாஸ் பண்ணி போலான்னு போவாங்க. இதுங்க கேட் ஓபன் ஆகுது. பூஜா அங்க காட்டு. இல்ல, இப்ப அந்த அக்கா வந்து நமக்காக தான் இப்ப ட்ரெயின் வந்து இந்த பக்கமே வர வச்சிருக்காங்க, தெரியுமா? அந்த பக்கமே போயிருக்கோம். காய்ஸ், ஆன்ட்டி வந்து கேட்டை மூடிட்டு போனாங்க. இப்பதான் செம்ம ஜாலியா இருக்கு, எக்ஸைட்டிங்கா இருக்கு. எல்லாருக்கும் பாய் சொல்லலாம். அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கலாம். நம்மள பார்த்தாங்கன்னா
பார்த்தாங்கன்னா பார்க்கலாம், ஒருவேளை அவங்க நம்மளை கண்டுக்காம போயிடறாங்களான்னு பார்க்கலாம். யாரு கண்டுப்பாங்கன்னு தெரில. பார்ப்போம். இந்த பக்கம் வரப்போதா இந்த பக்கம் வரப்போதான்னு எங்களுக்கே தெரில. இந்த பக்கம் தான் வருமா? சரி, ஓகே சொல்கிறேன், பார்ப்போம். காய்ஸ் இப்போ என்ன ஆச்சுன்னா இவங்க எல்லாரும் வெயிட் பண்ணாங்கல்ல போயிட்டு ஆண்டி என்ன சொல்லி டாடா சொல்ல கூப்பிட்டாங்க. ஆண்டி என்ன சொல்லி அனுப்பிச்சிட்டாங்கன்னா ட்ரெயின் வராது கிளம்புங்க. லேட்டா வருமா? பாவம் ஆயிடுச்சு. 1 2 3 பேர் பல்பு உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்க 2 பேர் உஷாரா போல. நானும் வருஷாவா நீங்களே போய் சொல்லுங்க. ஆன்டி கேட் எல்லாம் க்ளோஸ் பண்ணாங்க. எங்க மேல தப்பு இல்ல, ட்ரெயின் மேல தான் தப்பு. அவங்க மொத்தம் நீங்க பல்பு வாங்கினது உறுதி. குழந்தை புள்ளத்தனமா போனாங்க. நாங்க கார்ல தான் உட்காந்தோம். நாங்க வரல, நீங்க போங்கன்னு போயிட்டு டாடா சொன்னா ஜாலியா இருக்கும். நான் போய் நின்னேன், வரல. ட்ரெயின் வந்து சரி பண்ணிடுச்சு. சரி, ஓகே. எனிவே பல்ப் வாங்கினாங்க, நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஹாப்பி குமுதா ஹாப்பி என்னாச்சு. பாய். சீக்கிரம் மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா இவன் மூஞ்சி கழுவுறான். இவனை நம்பி 4 ஜீவன் நாங்க கூட உட்காந்துருந்தா தூக்கம் வருது போல. ஊரும் அப்படியே செம்மையா இருக்கு. ஓகே, மூஞ்செல்லாம் கழுவிட்டு கிளம்புறேன். தூங்கிட்டு ஒரு பெட்டெல்லாம் போட்டேன். பாருங்க, இவனை நம்பி 4 ஜீவன் கார்ல உட்காந்துட்டு வந்தா தூக்கம். தண்ணி குடுறான் எனக்கும். சரி, ஓகே. அப்பா வந்து பின்னாடி போறாராம். அப்பா தூங்க போறாரு. இப்போ நான் தான் ஜெய்க்கு வந்து கம்பெனி கொடுத்துட்டே போகணும். பிகாஸ் நானும் முன்னாடி உட்காந்து தூங்கக்கூடாது இல்லையா? அப்பாக்கு லைட்டாக தூக்கம் வருதான். பசிக்குது வேற. சீக்கிரம் போயிட்டு ஏதாச்சும் ஒரு இது வந்து செம்ம கிராமங்க. எந்த ஊர்ல நான் வந்து ஹோட்டலில் தேப்போம். ஊர்லாம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? அதுதான் ஒரு கேரளாலேருந்து வர மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு எஃபெக்ட் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஆனால் ஹோட்டல் தான் இல்லை. நாங்கள் பைபாஸ் போய் தான் கண்டுபிடிக்கணும் போல். பைபாஸ் போகிறதுக்கே இன்னும் நிறைய கிலோமீட்டர்ஸ் இருக்குது. எங்கே சாப்பிட போகிறோன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலாஜி பவன். பசிக்குது. தேடி கண்டு ரிவ்யூஸ்லாம் பார்த்து இந்த ஹோட்டலில் எடுத்துருக்கோம். வெஜ் ஸ்பெஷல். இன்னைக்கு அமாவாசை இல்லையா? அதான் கோயிலுக்கு வர போயிட்டு வரும். வெஜ் ஸ்பெஷல் தான் இன்னைக்கு. வாங்க சாப்பிடலாம். நீ என்ன அந்த மாதிரி வாங்குறேன்? ஒரு மாதிரி கூட வரைய பாருங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பாலாஜி பவன் கும்பகோணம் செம்ம டேஸ்ட்டு. நான் ஒன்று சொல்கிறேன். வாழ்க்கையிலே முதல் முறையாக பாயசமும் கேட்கவே நீதான். சர்வீஸ் கூட சூப்பராக இருந்துச்சு. உடனே எல்லாமே கிளம்ப போகும். பாய். அவ்வளோதான், நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வயிறு ஃபுல்லாக இருக்குது. செம்ம சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் வந்து எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. இவர் வந்து ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்டுருக்காரு. இவன் ஒரு பைத்தியம் இப்படி தான் எங்கள் அம்மா ஸ்னாப்பு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுப்பான். இதோ எங்கள் அம்மா சாப்பாடு எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சுடா. செம்மையாக இருந்துச்சுல? சாப்பாடு நல்லா இருந்துச்சு. நல்லா திருப்தியாக வயிறு நிறைஞ்சிச்சு. ஓகே, நல்லா இருந்துச்சு. ஓகே. என்ன குண்டு வயிறு ஃபுல்லாக இருக்கோ? அப்படியே தூங்கிடுவோமா? எஸ், போடலாம். இந்த மாதிரி நல்ல ஹோட்டலுக்குலாம் கண்டிப்பாக போட்டு ஆகணும். நீ என்ன சொல்கிற மொட்டை பையில? சாப்பாடு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டு தூங்கிடக்கூடாது, வண்டி ஓட்டணும். ஆமாம். இப்போ எங்கே இருக்கோம் நம்ம? கும்பகோணத்தில் இருக்கோம். இன்னும் சென்னை வரைக்கும் என்னப்பா இவர் தான் வண்டி ஓட்டணும். நாங்கள் குடந்தையில் இருக்கோம். இப்போ குடந்தை பாலாஜி பவனில் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, சரி, ஓகே. கிளம்பலாமா? போகலாமே. எங்கள் அண்ணங்காரன் தான் வண்டி ஓட்டணும். அவனுக்கு தூக்கம் வந்துருப்போகுது. டிரைவர் வண்டி எடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க டிரைவர். ஆனால் அவனை சொல்லி அவனை ரொம்ப சூப்பராக கார் ஓட்டுறான். இந்த வயசில் இவ்வளோ மெச்சூரிட்டியாக இப்படி எங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு அவனுக்கு வந்து வெக்கம் வந்துருச்சு. அவன் வந்து சிரிச்சுட்டே எழுந்து போகிறான். நேற்று நைட்டு கூட நாங்கள் எல்லாருமே தூங்கிட்டோம். அவன் வந்து எல்லாருக்காகவும் முடிச்சுட்டு கார் ஓட்டினான். அவன் கேட்டதுக்கு சொல்கிறான், என்னை நம்பி 4 பேர் இருக்கீங்களே, நான் எப்படி வந்து உங்களை விட்டு போகிறது அப்படி சொல்லிட்டு கேட்டான். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வடலூரில் ஒரு டீ குடிக்கலான்னு வந்திருக்கோம். ஸ்கிரிப்டட் ஜெய் பையன் அழகாக இருக்கான். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்கா. நல்லா இருக்கு. சுடுது. ஸோ டீ குடிக்கலான்னு. டீ ரொம்ப வெள்ளையாக இருக்குது, பரவாயில்ல. இருந்தாலும் நாங்கள் டீ குடிச்சிட்டு ஸோ கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போக போகிறோம். கார் ஓட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வர்ஷா தான். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு கேட்கலாம் நீங்கள். இருந்தாலும் கொஞ்சம் அவங்க கெட்டி பார்த்தா கீழே இருக்கிறது என்னன்னு கூட தெரியாது. ஆனால் கார் ஓட்டுறாங்களாம். சும்மா உட்காந்து ஆக்ஷன் பாவலா காமின்னு இருக்கா. பாவலா காமிச்சுன்னு இருக்கா. அவ எதுவும் குடிக்க மாட்டான். நான் லேஸ் கேட்டிருக்கேன். அதனால தான் இது சைஸை பார்த்தாலே தெரியும். மாதிரி எப்படி நடிச்சிட்டு இருக்காரு. அங்கே அம்மா இதுவும் இங்கே இருக்காங்க. ஓகே, டீ குடிச்சிட்டு கிளம்பலாம்.
மக்களே நைட்டு 10:30க்கு நாங்கள் எங்கேயுமே ஸ்டாப்பிங் போடாமல் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் எந்த vlogமே நாங்கள் எடுக்கலை. செம்ம டயர்டாக இருந்துச்சு, அப்படியே தூங்கிட்டோம். ஜெய் தான் ரொம்பவே சூப்பராக கார் ஓட்டிட்டு எங்களை சேஃபாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தான். ஸோ தேங்க்ஸ் ஜெய், செம்மடா நீ. ஸோ எவ்வளோதான் தேங்க்ஸ் சொன்னாலும் எங்களுக்கு வந்து அது ஃபுல்ஃபில் ஆகாது. அவ்வளோ நன்றிகள் உங்களுக்கு. ஸோ உங்களால் மட்டும்தான் இந்த 100K சில்வர் ப்ளே பட்டன் எல்லாமே உங்களால் மட்டும்தான். இதே போல் எப்போவும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நாங்கள் நல்ல நல்ல கண்டென்ட் வீடியோஸ்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸில் ஏதாச்சும் குறை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸில் அந்த குறைகள் எதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து வீடியோ சரி பண்ணிப்போம். மக்களே இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, it's bye from Pooja and family.